இன் உரியிற்கு அப்புறம் இன்னு வருமா? இன்னு சாரிக்கு இன் வராது. அதனால அது இன். உறிஞ்சினது ஒரு கண் இன் உறிஞ்சின் கண். என்று ஆகும். இதுக்கு இவை இங்கே. அதே மாதிரி பொருள் ஒண்ணு இருக்கு இல்லையா? இப்ப இங்க பார்த்தோம், இன்னும் பார்க்கணும் பொருள். அது அதாவது இதே மாதிரிதான் இந்த உரிமைக்கு பார்த்த மாதிரி பொருள். சொன்னா பொருந்துதல். ஏன் இந்த சொல்றாங்கன்னா, இப்போ நாம இந்த மாதிரி இந்த இங்க இறுதியாக கொண்ட சொல்ல பயன்படுத்துறது இல்லை. இந்த இன்ன இறுதியாக கொண்ட சொல்ல நாம பயன்படுத்துறது இல்லை. ஆனா எடுத்துக்காட்டுக்காகத்தான் இதை நாம தெரிந்து கொள்றோம், அவ்வளவுதான். ஆனா தொல்காப்பியர் காலத்துல இது இருந்திருக்கு. ஒரு சொல்லுக்கு இறுதியாக பொருள்னா பொருந்துதல், ஒன்றோடு ஒன்று இணைதல், ஒன்றோடு ஒன்று உராய் மோதுதல் என்று பொருள். அதே மாதிரிதான் இந்த என்ன இந்த இங்குக்கு பார்த்தோமோ அவை எல்லாம் இந்த இந்துக்கும் பொருந்தும். அதாவது பொருள் ஐ என்ன ஆகும்? ஒரு இன் சேர்ந்து பொருளின் அதான 7 6 பொருளினை பாருங்க. பொருள் இன் பொருளினை இந்த நீ வராது. பொருளினை பொருள் ஒடு இன் பொருளினோடு அதே மாதிரி பொருளிற்கு பொருளினது பொருளின் கண் இதுனா ஒடு கு அப்புறம் அது இன் கண் இன். அதே எந்த அந்த இஞ்சிக்கு என்ன பார்த்தோமோ அதேதான் இந்து. இதுவும் இப்ப என்ன வந்துட்டுது? பொருள்னா பொருந்துதல்னு அர்த்தம். அதுக்கு என்ன பண்ணிட்டோம்? முதல்ல பொருணும் மாத்தினோம். அப்புறம் பொருந்து அப்படின்னு மாத்தணும். பிறகு இப்ப பொறுத்து என்று எழுதுறோம். பொறுத்துனா ஒன்றோடு ஒன்று இணைதல், இணைத்து என்று எழுதுறோம். பொருந்துதல் மாத்திட்டோம், பொருந்துதல் இப்படி வந்துடுச்சு. அதனால நமக்கு இது ஏதோ புதுசா தெரிகிறது. இந்த பொருள் என்பது புதிதாக நமக்கு தெரிகிறது. தொல்காப்பியர் காலத்துல இது கடைசியாக இருந்தது. இப்பொழுதும் எடுத்துக்காட்டுக்காகத்தான் அதை சொல்லுகிறோம். ஆனா நாம் என்ன பண்ணோம்? இந்த இன்ன நூவாக்கணும், பொருந்துன்னு ஆக்கணும், பொறுத்துன்னு ஆக்கணும், பொருந்துதல் என்று ஆக்கிவிட்டோம்.
அதனாலதான் பொருணன் என்றால் வீரன் என்று ஒரு பொருள் இருக்கிறது. ஏன்னா ஒருவனோடு ஒருவன் மோதி கொள்ளுவதுதான் பொருந்துதல். போரே அப்படிதான் வந்தது. பொருதுதல் தான் போர். பாருங்க, இந்த பொருதுதல் தான் போரு. இந்த மாதிரி இரண்டு குறில் இணைந்து நெடிலாவது தமிழ்ல நூற்றுக்கணக்கான சொல்லு இருக்கிறது. பாருங்க, கதுவுதல். கதுவுதல் என்றால் கவ்வி பிடித்து கொள்ளுதல் என்று பொருள். அதுக்கு என்ன கதுவுதல் தான் காதல். புதிதாக தெரிகிறது உங்களுக்கு. காதல் என்ற சொல் எங்க இருந்து வந்ததுன்னா கதுவுதல் என்ற சொல்லில் இருந்து வந்தது. இந்த கதுவுதல் என்றால் என்னன்னா ஒன்றோடு ஒன்று பொருந்துதல், அதாவது ஒன்றோடு ஒன்று கவ்வி பிடித்து கொள்ளுதல். கவ்வி பிடித்து கொள்ளுதல் என்றால் மனத்தோடு மனம், அதுதான் மனத்தோடு மனம் கவ்வி கொள்ளுதல் தான் கதுவுதல், அதுதான் காதல். நினைவைத்துக் கொள்ளுங்க, பொருதுதல் தான் போர். இந்த மாதிரி நிறைய இருக்கிறது. நூற்றுக்கணக்கான சொல்லு தமிழிலே இந்த மாதிரி இரண்டு அதாவது குறிலெல்லாம் இணைந்து நெடிலாக மாறிவிடும். குறிலெல்லாம் இணைஞ்சு அது வேணா ஒரு நாளைக்கு அதுவே நடத்தலாம். இதுதான் மகன்தான் மானானது, தெரியுங்களா? அதாவது இது பாருங்க, மருமகன் என்ன ஆச்சு தெரியுங்களா? மருமான். பெருமகள், பெருமகன், பெருமான். பெருமகள் இதுதான் பெருமாள். அது மாதிரி ஆணுக்கு போயிடுச்சு. பெருமகள் தான் பெருமாள், பெருமகன் தான் பெருமான், மருமகன் தான் மருமான். அதே மாதிரி இன்னொன்னு சொல்றேன், மலைய மகன்தான், மலைய மகன்தான் மலையமான் ஆனான். பாருங்க, மலைய மகன், மலைய மகன்தான் மலையமான். மலையமான் திருமுடிக்காரின் இருந்தான் இல்லையா, அவன் மலைய மகன், மலையில் சூழ்ந்த நாட்டுக்கு அவன் உரியவன். அதனால மலைய மகன் தான் மலையமான். இந்த மாதிரி நிறைய இருக்கிறது. இந்த மாதிரி இருக்குது பாருங்க. மகன் தான் மானானது. இதே மாதிரி இந்த மகன் தான் மானானது, இந்த மகன் தான் இந்த மானானது, இந்த மகள் தான் மாளானது. என்னவோ ஆச்சு, பெருமானது மருமகள். அது வேற. இன்னொரு இதுல இருக்கு, மருமகன் தான் மருமான். அதாவது மாமன் என்றது அங்கிருந்து வந்ததுதான். மாமகன் தான். இந்த பாருங்க, மாமகன். மாமகன்னா பெரியவர்னு அர்த்தம், வேற ஒண்ணும் இல்லை. நம்மை விட பெரியவர், நம்மளுடைய. அது மட்டும் இல்ல, அம்மா மகன் அர்த்தம், அம்மாவோட பிறந்தவன் ஒரு பொருள் இருக்கு. அதனால மாமகன் தான் மாமன் ஆனார். பாருங்க, மாமகன் தான் மாமன் ஆனார். நினைவைத்துக் கொள்ளுங்க. இந்த மாதிரி நிறைய நூற்றுக்கணக்கான சொல்லு குறிலாக இணைந்து நெடிலாக மாறுகின்ற சொல்லு தமிழ்ல நிறைய இருக்கின்றன. அந்த மாதிரி மாறி இருக்கின்றன. நிறைய சொல்ல நாம பயன்படுத்தி கொண்டு இருக்கிறோம். பிறகு அதை ஒரே நாள்ல பார்க்கலாம். நிறைய இருக்கு. அது மட்டும் இல்ல, இங்க கூட சொல்லிடுறேன். இப்போ பாருங்க, அகல மரம் என்ன தெரியுங்களா? அகல மரம் தான் ஆலமரம். அகலம்னா பறந்து இருக்கிற மரம். அகல மரம் பாருங்க, இது அகலதான் ஆலநாய். அகல மரம், ஆலமரம். இந்த மாதிரி தமிழ்ல நூற்றுக்கணக்கான சொல் இருக்கின்றன.
பிறகு பார்க்கிறோம். பிறகு 182வது நூற்பா, இந்த 103வது, அதாவது வகர ஈற்று சொல்லுக்கு வற்று சாரி, அதாவது சுட்டு முதல் வகரம் ஐயும் மெய்யும் கெட்ட இறுதி இயல் திரிவின்றே, அதாவது அவ்வு இவ்வு உவ்வு எவ்வு என்னும் சுட்டெழுத்தினை முதலாவதாக உடைய வகர மெய்யில் முடியும் 4 சுட்டு சொல்லும் ஐகாரம் ஏறி நிற்க உதவிய மெய்யும் இல்லாமல் போய் வற்று என்னும் சாரியை பெற்று முடியும். யாவை என்னும் ஐகார ஈற்று சொல்லின் தன்மையில் மாறுபாடின்றி வற்றுச்சாரியை பெற்று முடியும். நினை வைத்துக் கொள்ளுங்கள். அதாவது வேற என்னமோ நின்று போச்சா? என்ன ஒண்ணும் இல்ல வேற என்ன வருது? யாருன்னா குறுக்கிறாங்களா? இது வந்துதா? தொலைபேசி வருதா? இந்த அவு என்பது பன்மை சுட்டு, ஆனா சேய்மை சுட்டு. அதே மாதிரி இவ்வு என்பது பன்மை சுட்டு, ஆனா அண்மை சுட்டு. ஊ என்பது பன்மை சுட்டு, ஆனால் இடைமை சுட்டு. எவ்வு என்பது வினாச்சுட்டு, பன்மை சுட்டு ஆனால் வினாச்சுட்டு. இவை அதாவது என்னும் சுட்டெழுத்தினை முதலாவதாக உடைய வகர மெய்யில் முடியும் 4 சுட்டு சொல்லும் ஐகாரம் ஏறி நிற்க உதவிய மெய்யும் இல்லாமற் போய் வற்று என்னும் சாரியை பெற்று முடியும். பாருங்க, இப்போ ஐ என்ன ஆகும்? அவற்றை. இதோட வற்று ஒண்ணு வரணும். இது வற்று சாரி. இது ஐ என்பது இரண்டாம் வேற்றுமை உருவு. வற்று என்பது சாரியை. என்ன ஆகும்? அந்த அவு ஐ வற்றுன்னா ஔவையற்றுன்னு முன்னால ஒரு எடுத்துக்காட்டு பார்த்தோம். அது இல்லை. அவை ஐ, அதாவது வையன்னா அவற்று, அவற்றை. என்ன ஆகும்? இந்த அந்த ஐகாரம் அவற்றை அப்படிதான் முடியும். இது ஏற்கனவே சொன்னதுக்கு இது ஒரு மாற்று. அதே மாதிரி ஒடு, வற்று, இவற்றோடு, வற்று, இவற்றுக்கு, இது எவ், அது எவ்வு இன்னு கூட போடலாம். எவ் இன், எவற்றின். வற்று, எவற்றின், எவற்றின் போடலாம். அதே மாதிரி 3 முடிஞ்சிச்சு. இப்ப ஏன் இன்னொரு இவ்வு இருக்கு? இது அடுத்த நூற்பாவில சொல்றார். இவையெல்லாம் இவை சேய்மை சுட்டு, இது அண்மை சுட்டு, இது இடைமை சுட்டு, இது வினா சுட்டு. ஆனா எல்லாமே பன்மை. இந்த இவ்வுல கடைசியா முடிகிற சொல்லு 4 தான் இது. ஆனா இன்னொன்னு இருக்க, அது தெவ்வு, அதாவது இது உரிச்சொல். இத அடுத்த நூற்பாவில சொல்றார். பாருங்க,
இன்சாரியை பெறுதல். 184வது நூற்பா. ஏனை வகரம் இன்னோடு சிவனும் விட்டு போன அந்த இவ்வு இருக்க அது இன்னோடு வரும் பொருந்தும். அதுதான் அடுத்தது. இன்சாரியை பெறும். இன்னும் இன்சாரியை பெற்று செவ்வினை என்று ஆகும். அதே மாதிரி உடு இன்சாரியை பெற்று செவ்வினோடு அதே மாதிரி கூ இன்சாரியை பெற்று தெவ்விற்கு தெவ்வினுக்குவா அது இன்சாரியை தெவ்வினுக்கு அது தெவ்விற்குன்னு ஆகும். இது இன்னுதானே அது அது இன்னொரு இன்சாரியை பெறணும். தெவ்விற்கு இப்போ இன்சாரியை வராது. ஏன்னா இன்னுக்கு சாரியைக்கு இன்னும் வராது. அதனால அது இன்னு தெவ்வினது அது கண் இன் தெவ்வின் கண். இவை இவ்வு ரெட்டிச்சிருக்கிறது. சரியா? இந்த ஐ வந்ததுனால இந்த இவ்வு ரெட்டிக்கிறது. எப்படி ரெட்டிக்கும்? நான் ஏற்கனவே ஒரு விதியை சொல்லியிருக்கேன். அதாவது தனி குறிலை அடுத்து ஒரு மெய்யெழுத்து இருந்து உயிரெழுத்து வருமானால் அந்த தனி குறிலை அடுத்து இருக்கின்ற மெய்யெழுத்து ரெட்டிக்கும். பாருங்க, தெவ் இன்னொரு யூ பெற்று தெவ்வினை. அதே மாதிரி தெவ்வினோடு தெவ்விற்கு தெவ்வினது தெவ்வின் கண். எந்த விதி பாருங்க, இந்த விதி மாறவே மாறாது தமிழில். அதாவது தனி குறில் இது தே, அதோட இவ்வு இருக்கு, அதோட அது ஐ வருகிறது. அதனால என்ன ஆயிடுச்சு? இன்னொரு இவ்வு தோன்றி தெவ்வை தெவ்வினை, அதாவது இன்சாரியை வந்ததுனால தெவ்வினை மெய்யினை பொய்யினை பொய்யை பொய்யினை. இதே மாதிரிதான் பாருங்க, பொய் அல்லன்னு வச்சுங்களேன். பொய் அன்று பொய்யல்ல. பாருங்க, பொய் அன்று பொய் அன்று. ஏன்னா இது ஒருமை, ஆனால் இது ஒருமை. என்ன ஆகும்? இன்னொரு ஈயை தோற்றுவித்து இதன் மீதுதான் இந்த ஆ ஏறி பொய்யன்று என்று ஆகும். இதுதான் தமிழினுடைய விதி. இந்த குறிலை அடுத்து ஒரு மெய்யெழுத்து இருந்து வரும் சொல்லின் முதலிலே உயிரெழுத்து இருக்குமானால் கட்டாயமாக அது எந்த உயிரெழுத்து வந்தாலும் இது ரெட்டிக்கும். என்ன சொன்னாலும் சரி. கல் அணை இன்னொரு இல்லை தோற்றுவித்து கல் அணை என்று ஆகும். அது மேலதான் இந்த ஆ ஏறும். இந்த மேல வரவே வராது. கல் அணை. அதுவே நெடிலா இருந்தா பாருங்க, கால் அணை. இப்ப பாருங்க என்ன ஆகுது? காலணை. காலணை தான் ஆகும். ஒற்றை இரட்டிக்காது. பாருங்க, இந்த மெய் மேல இந்த ஆ ஏறு. அப்ப ஏன் இரட்டிக்கல? எப்படி பாருங்க, ஏன்? இந்த குறிலா இருந்தா இல்லை தோற்றுவிக்கிறது, நெடிலாக இருந்தால் தோற்றுவிக்கிறது இல்லை. என்ன தகுதி பாருங்க, இது தகுதியான எழுத்து, அதனால் துணை தேவையில்லை. இது தகுதியற்ற எழுத்து, அதனால் துணை தேவைப்படுகிறது. இந்த தமிழில் இது ஒரு பெரிய விந்தை.
கட்டாயமாக உங்க வாயில் மிகுந்தே வரும், ரெட்டித்தே தீரும். எப்படி இருக்கிறது தமிழ் பாருங்க. தமிழனுடைய வாயும் தமிழும் இலக்கணமும் ஒன்று. தமிழனுடைய வாயும் தமிழனுடைய வாயில் வருகின்ற தமிழும் அதற்கு ஏற்படுத்தப்பட்டு இருக்கின்ற இலக்கணமும் மூன்றும் ஒன்றே. இப்ப மனம் அது அதுல மனம் அதுதான் வரும். அது ரெண்டு எழுத்து வந்துச்சே. அதான் சொல்றேன், 2 எழுத்து வந்துருச்சு. ஏன்னா மனம் என்பது 2 வந்துட்டதுனால இது சிக்கல் இல்ல. சிக்கல் இல்ல, அது ஒரு எழுத்து வந்தாதான் மனம். அதுன்னா மனம் அதுதான் ஆகும். ஒரு எழுத்து வந்தாதான் ஒரு எழுத்து, தனி எழுத்து. அதாவது கல் குறிலை அடுத்து வருகின்ற மெய், அதுதான் தகுதி இல்லை. இதுதான் கூட ஒரு ஆளை சேர்த்து வந்துச்சு. வலுவா இருக்கு. பள்ளிக்கூடத்துல ஒரு பையன் வந்து ஒரு 4 பேர் வந்து அடிக்க வந்தானா, டேய் துணிவு இருந்தா நேருக்கு நேரா நில்றான்றான். அது தமிழ்ல நேர் என்றால் நெடில், இதுக்கு பேரு நெடில். அது மட்டும் இல்ல, தகுதி, அதான் நேரு. இது தனி நெடில். இது துணை எழுத்துன்னு அர்த்தம் இல்லை, அது கிடையாது. நேர் தான் நெடில், அதுதான் தகுதி. அதாவது நேருக்கு நேரா நில்லுன்னா எனக்கு தகுதியா நீ நில்லு, உனக்கு தகுதியா நான் நிக்கிறேன்னு அர்த்தம். அதுதான் நேர்காணலும். அதே மாதிரிதான் நேர்காணலும் சமமாக உட்கார்ந்து பேசுதல் என்று பொருள். பகல், இதுதான் பாலானது. அகல் ஆளான போல பகல் தான் பாலானது. அகல் ஆளான மாதிரி பகல் தான் பால். பால்னா என்ன? பகலுன்னா அதுக்கேற்ப நம்ம பகல்னா நேரம்னு நினைக்கிறோம். இல்ல, இதுக்கு நேர் பொருள் ஒளி, வெளிச்சம், வெண்மை என்று பொருள். இந்த பகலுக்கு ஒளி, வெளிச்சம், வெண்மை, அது மட்டும் இல்லை, அதுக்கு சூரியன், கதிரவன், இதெல்லாம் பொருள் உண்டு. அதுதான் பாலானது. இப்போ பால்ல நாம் என்ன பார்க்கிறோம்? பால்ல வெண்மையை பார்க்கிறோம். அது வெண்மையா இருந்ததுனாலதான் அதுக்கு பாலானது. இந்த பகல் பாலாகி பால் வெண்மையாகி அது வெண்மையான நிறமுடைய பாலுக்கு அது வந்து பாருங்க, எப்படி ஒரு தமிழ் சொல்லு எப்படியெல்லாம் அறிவு எப்படியெல்லாம் வந்து கோடிக்கணக்கான லட்சக்கணக்கான சொல்லை உருவாக்கி வைத்திருக்கிறோம் நாம். ஆனா நாம் இன்னும் திண்டாடிக்கிட்டு அதை எடுக்கிறதுக்கு வழி இல்லாம வேற்று மொழியில போய் வேற சொல்ல எடுத்துக்கிறோம். கட் பண்ணு, புஷ் பண்ணு, புல் பண்ணு, ஸ்டாப் பண்ணு. சரி, போதையா 180 ஒண்ணு மட்டும் முடிச்சிடலாம். 184 தெவுதான் முடிச்சாச்சே. ஆமா, 184ங்களா ஐயா? 84 முடிச்சிட்டோம். யானை வரம், யானை வகம், உன்னோட சிவனம். அப்புறம் 85ல இருந்து பார்க்கலாம். சரிங்க, சரி. ஏதாவது ஐயம் இருக்கா? உங்களுக்கு ஏதாவது ஐயம் இருந்தா கேளுங்க ஐயா. இதுவரை 184 வரையிலும் நூற்பாவை முடித்திருக்கிறோம். உங்களுக்கு ஏதாவது ஐயம் இருந்தா கேளுங்க.